கிருஷ்ணா, இந்த பாகம் தான் நாம படிக்கணும். சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். மங்களாச்சாரம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகை ரக்தும் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. श्रीचैतन्यमनोभीतिरुदाविरमेण भूतले स्वयं रूपकथामायं तदा शिव कार्तिकं ये कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका गोपिका कान्ता राधा कान्ता नमस्ते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दानेश्वरी वानोसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वस पतिनानां भावनये वैष्णयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे। हेलो, हरे कृष्णा हरे कृष्णा। இப்ப நாம 37வது பக்கத்துல தெய்வீக செயல்களை அப்படி அந்த பக்தி தொண்டு எனப்படுகிறது. அதுல இருந்து கண்டினியூ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? இல்ல, அங்க போய் 24 hours ரொம்ப நல்லவா தான் அவன கூட வரவனோடது பக்தி தொண்டு எனப்படுகின்றன. அங்க பண்ணி பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் ஏற்படும் களங்கத்திற்கு இடமில்லை. இது விசுத்த சத்துவம், தூய சத்துவகுணம் என்று கூறப்படுகிறது. அதாவது ரஜோ தமோ குணங்களின் களங்கமற்ற தூய நிலை என்பது இதன் பொருளாகும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்களாரத்தி என்னும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறும், ஸ்ரீமத் பாகவதம் படித்தல், கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறும் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறாக ஒரு நாளின் 24 மணி நேரமும் இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபட இயலும். இதுவே சதோ விருத்தி, அதாவது ஒரு நாளின் 24 மணி நேரத்தையும் பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரம்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறிய உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கை கொள்ளல், பொறுமையுடன் இருத்தல், விரும்பத்தகாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுதல், பக்தர்களுடன் சங்கம் கொள்ளுதல் என்னும் அறிவுரைகளை ஒருவர் உறுதியாக பின்பற்றினால் அவர் பக்தி தொண்டில் நிச்சயமாக முன்னேற்றம் காண்பார். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதிக செல்வங்களை திரட்டுதல், யோக சித்திகளை விரும்புதல் ஆகிய அனைத்தும் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பகவத்கீதை 2:69 கூறுகிறது, யானிஷா சர்வபூதானாம் தஷ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாக்கிரதி பூதானி சானிஷா பஷ்யதோ முனேகா. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தலும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தலும் நேரமோ அது தன்னை அறிந்த முனிவனுக்கு இரவாகின்றது. இறைவனின் பக்தி தொண்டே ஜீவராசியின் உயிர் மூச்சாகும். அதுவே மனித வாழ்வின் நோக்கமும் மிக உயர்ந்த பக்குவ நிலையும் ஆகும். இவ்விஷயத்தில் ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் மன அனுமானம், பலநோக்கு செயல் அல்லது அஷ்டாங்க யோக பயிற்சி முதலிய பக்தி தொண்டு அல்லாத செயல்கள் அனைத்தும் நீடித்த தன்மையை ஒருபோதும் வழங்காது என்பதில்
ஒருவருக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பக்தி தொண்டின் பாதையில் உள்ள முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஆனால் மற்ற பாதைகளை பின்பற்றுவதில் உள்ள முயற்சி அமைதியற்ற நிலையை மட்டுமே வழங்கும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரேனும் இதர நோக்கங்களுக்கான கடும் தவங்களில் ஈடுபட விரும்பி அதற்கான பக்தி தொண்டை கைவிட்டால் அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை என்பதால் உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் அவர்களின் மனம் தூய்மை அடைவதில்லை. இதில் ஒருவன் தெளிவான நம்பிக்கை கொள்ள வேண்டும். 10வது ஸ்கந்தத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளது, மன அனுமானிகளும் பலநோக்கு கருமிகளும் கடும் தவங்களை செய்யக்கூடும் என்ற போதிலும் அவர்களுக்கு பகவானின் தாமரை திருவடிகளை பற்றிய தகவல் தெரியாததால் அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் பகவத் பக்தர்கள் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை. பகவத்கீதையில் 9.31 முழுமுதற் கடவுள் பின்வருமாறு அர்ஜுனிடம் உறுதி கூறுகின்றார். கௌந்தேய பிரதிஜானீகி நாமே பக்த பிரணஷ்யதி, குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவத்கீதையின் மற்றொரு இடத்திலும் 2.40 கிருஷ்ணர் கூறுகிறார், நேகாபி கிரமநாசோ அஸ்தி பிரத்யோவா நா வித்யதே ஸ்வல்பம் அப்யஷ்ச தர்மஷ்ச திராயதே மகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகவும் பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, பூரணமானது. எனவே இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்து செல்லப்படுகிறார். சில நேரங்களில் ஒருவன் மனவெளிச்சியின் காரணமாக தனது சாதாரண பௌதீக செயல்களை கைவிட்டு பரமபுருஷரின் தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகின்றான். இத்தகு பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றாலும் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆனால் பக்தி தொண்டை மேற்கொள்ளாது தனது வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்கு உரிய விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம்தான் என்ன? வீழ்ச்சியடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவியில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையில் நின்று போனதோ அந்த நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். பக்தி தொண்டு அகைதுகி அப்ரதீகதா. இது எந்த ஒரு பௌதிக காரணத்தின் விளைவாகவும் உண்டானதல்ல. எந்த ஒரு பௌதிக காரணத்தாலும் இதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தன் ஒருவன் தனது சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதுடன் கர்மி, ஞானி மற்றும் யோகிகளின் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர், தத்துவ அனுமானிகள், அஷ்டாங்க யோகிகள் ஆகியோரிடம் பல நற்குணங்கள் இருக்கவே செய்கின்றன. ஆனால் பக்தரிடம் எல்லா நற்குணங்களும் தானாகவே விருத்தி அடைகின்றன. அவன் நற்குணங்களுக்காக தனிப்பட்ட முயற்சி எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18.12 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல தூய பக்தி தொண்டை வளர்த்து கொள்பவரிடம் படிப்படியாக தேவர்களின் எல்லா நற்குணங்களும் தோன்றுகின்றன. பக்தர் ஒருவர் பௌதிக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் அவர் பௌதிகத்தினால் களங்கம் அடைவதில்லை. அவர் விரைவில் தெய்வீக தளத்தில் நிலை பெறுகிறார். ஆயினும் பௌதிக செயலில் ஈடுபடுபவனால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அவன் ஒரு துராத்மா, குறுகிய மனம் கொண்டவன். பகவத்கீதை 9.13 கூறுகிறது, மகாத்மானாஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிம் ஆசிரிதக பஜந்தயனன்ய மனசோ நாத்வா பூதாதிம் அவ்யயம். பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் பரமசக்தியுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியில் இருந்து விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். கர்மி, ஞானி அல்லது யோகியின் பாதையை அவர்கள் ஏற்கக்கூடாது. இது உற்சாகான் நித்சாயத் தைரியாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உற்சாகமாக நிறைவேற்றுவதை இது குறிக்கிறது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற இயலும். ஜெய கிருஷ்ணா பிரபு, ஜெய கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க பிரபு. இப்ப நம்ம ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பதத்துல இருந்து இந்த பதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா,
நவவித பக்தியை நாம சிறப்பா நாம போன கிளாஸ்ல பார்த்தோம் இல்லைங்களா? போன வாரம் நம்ம ரொம்ப அழகா நவவித பக்தி அதோட கண்டினியூட்டி தான் நம்ம சொல்றோம். இப்ப 7 விதமான பக்தி நாமும், அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையில 12வது அத்தியாயத்துல பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயத்துல 12வது அத்தியாயம் இல்லையா? அந்த பக்தி யோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். 12வது அத்தியாயத்துல சாதன பக்தின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப சாதன பக்தினா என்னன்றது நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. சாதன பக்தி நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த இடத்துல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காங்க சாதன பக்தியை பத்தி. 7 விதமான பக்தி நம்ம கொடுக்குறோம். நவவித பக்தி அது வேற விஷயம். அது இது பண்றோம். இப்ப பக்தி தொண்டிலே வந்து பக்தி தொண்டுல செய்யறோம் பாத்தீங்களா? அதுல 7 விதமான பக்தி இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பக்தி இருக்கு. 2வது பக்தியை பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறார். சாதன பக்தி சொல்றாரு. அப்ப சாதன பக்தின்னு சொல்லப்படுவது அது என்னது? அது என்ன மாதிரி பக்தி அது? 12வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். ஞாபகம் இருக்குங்களா? சாஸ்திரத்துல விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம வந்து தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரணும். ஓகே, இது வந்து பக்தி யோகத்துல நம்ம சொல்லப்படுறது. இது நான் கேட்கறது என்ன சாதன பக்தி. நீங்க சொல்றது கரெக்ட் தான். இல்ல அதுல ஒரு 50% இருக்கு. இல்ல முக்கியமா பிரபுஜி, நம்ம நம்ம அந்த பக்தியில நம்ம படிப்படியா முன்னேறி வர்றத நம்ம செய்யறது பயிற்சி பண்ணிக்கிட்டே வர்றதா பிரபுஜி? ஓகே, இதுலயும் ஒரு கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க. இப்ப பயிற்சி தான். நம்ம எல்லாமே நம்ம செய்யறது எல்லாமே பயிற்சி தான் பண்ணிட்டு ஆமா, இருக்கோம். இத நம்ம ஒரு ஸ்ரத்தையோட நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு இதோட நம்ம கொண்டு போறதா பிரபுஜி? இதை எடுத்துக்கலாம், சத்தியோட எடுத்துக்கலாம். அந்த சத்தியை சொல்றோம் பாத்தீங்களா? அது ஒரு நமக்கு வேதத்துல ஒரு கோட்பாடு கொடுத்துருக்காங்க. இப்படிதான் நாம சாஸ்திரம் சொல்லுது பாத்தீங்களா? இப்படிதான் நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து சாதன பக்தி தான் நம்ம சொல்லணும். சாதன பக்தி. அந்த சாதன பக்தியை எப்படி நம்ம கொடுக்கலாம்? எப்படி நம்ம சாதன பக்தின்னு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்துக்கணும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில எழுந்துக்கணும். எழுந்து நம்ம காலை கடன்கள்லாம் முடிச்சிட்ட பிறகு பகவானை எழுப்பணும். இப்ப நம்ம போன வாரம் அந்த கிளாஸ் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம். இது நாளைக்கு ஆமா, கண்டிப்பா நீங்க சொன்னீங்க பிரபுஜி. ஆமா. இது நாளைக்கு அந்த கிளாஸ் நம்ம எடுக்கலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு நாளைக்கு அந்த கிளாஸ் எடுக்கலாம். அது ஸ்பெஷல் கிளாஸ் நம்ம. இப்போ எப்பவுமே காலையில பாத்தீங்கன்னா நம்ம சில பேர் வந்து ஒரு ஒரு கால நேரம் நிர்ணயிச்சிருக்காங்க. கீதையிலயும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேதங்களையும். இப்ப அந்த 3 மணிக்கு எழுந்துக்கிறவங்களுக்கு உத்தமன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் 4 மணிக்கு எழுந்துக்கிறவங்களுக்கு அதி உத்தமம் அது சொல்லுவாங்க. இது உத்தமன்னு சொல்லுவாங்க. 5 மணிக்கு அது ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதே மாதிரி 6 மணிக்குள்ளார நம்ம எழுந்துக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறது தான் ரொம்ப உத்தமமான செயல் அது. அதுக்கு பிறகு எழுந்துக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளை மந்தப்படுத்தும் ரசோகுணம் தமோ குணத்துல கொண்டு போய் வச்சிரும். அது ரொம்ப அதிகமா தூங்குறது, இல்லைன்னா வந்து உடல் உபாதைனால நம்ம லேட்டா ரொம்ப நேரமா சில பேர் 12 1 மணி வரைக்கும் தூங்காம இருப்பாங்க. ஏதாவது அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் 2 நாள்ல பரவாயில்ல. அது கண்டினியூா போச்சுன்னா அது வந்து தமோ குணத்துக்கு ரசோ குணத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ சாதன பக்திக்கு முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா நான் குறைஞ்சபட்சம் ஒரு 3:30 4 கண்டிப்பா எழுந்துக்கணும். சாதன பக்தின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்ப யாராவது தீட்சா வாங்குறாங்கன்னா, தீட்சை எடுக்கிறாங்கன்னா முதல்ல என்னன்னா சாதன பக்தி தான் முதல்ல கேட்பாங்க. ஏன்னா வந்து அதாவது ஹரிநாம தீட்சான்னு சொல்லுவாங்க. அது முதல் தீட்சா. அந்த தீட்சை வாங்கும்போது நம்ம வந்து ஹரிநாம தீட்சா வாங்கும்போது பாத்தீங்கன்னா முதல்ல இந்த சாதன பக்தி தான். காலையில கரெக்டா எழுந்துக்கிறீங்களா? 3:30 மணிக்கு இல்ல 4 மணிக்கு எழுந்துக்கிறீங்களா? உங்க வேலையெல்லாம் முடிச்சு ஏன்னா பகவானுடைய விக்கிரக வழிபாடு பண்றவங்க 3:30 மணிக்கு எழுந்துக்கணும். சில பேர் 3 மணிக்கு எழுந்துப்பாங்க. நம்மளாம் 2:45க்கு எழுந்துப்போம். அப்பதான் நம்ம கரெக்டா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வரும்போது பகவானை எழுப்பணும் இல்லைங்களா? அவரை எழுப்பி உட்கார வைக்கணும். உட்கார வச்சு தூபெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து சாதன பக்தியில தான் வரும். காலைல எழுந்துக்கணும், பகவானை எழுப்பணும், அவரை உட்கார வச்சு நம்ம எல்லாம் சுத்தப்படுத்திட்டு எல்லாம் பண்ணி 4:30 மணிக்கு மங்களார்த்தம் பண்ணலாம். நம்ம வீட்லயே நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு மங்களாரத்தி ஒரு 5:15 வரைக்கும் நம்ம மங்களாரத்தி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும், துளசி ஆராத்தி பண்ணணும். துளசி ஆராத்தி எல்லாமே இதுல வந்துடும். அப்புறம் நம்ம வந்து அஷ்டங்கம் சொல்லணும். நம்ம தாமோதரியில பத்தி சொல்லலாம். ஏதாவது ஒண்ணு நம்ம குறிப்பிட்ட இதை வந்து நம்ம அதை முக்கியமா அதை பண்ணணும். அது நம்ம துளசி ஆராத்தி முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா என்னென்ன படிக்கணுமோ அதெல்லாம் நம்ம கிளாஸ்ல வரும்போது சொல்லலாம். நாளைக்கு அந்த கிளாஸ் வரும்போது சுவாரஸ்யமா இருக்கும். அதை படிப்போம். இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து நம்ம யாருக்கு நம்மளால வசதிக்கு தகுந்த மாதிரி. ஆனா சில பிரபுபாதா என்ன சொல்றாரு, 16 ரவுண்டு பண்ணணும்னு சொல்றாரு. 16 ரவுண்டு நம்ம ஹரிநாமத்தை சொல்லி ஜெபமாலையை உருட்டணும்னு சொல்றாங்க. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சில பேர் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருப்பாங்க, சில பேர் உருட்டாமையே இருப்பாங்க, சில பேர் உருட்டுவாங்க இல்லைங்களா? அது அவங்க தகுந்த மாதிரி அதுக்கப்புறமா நாமும் மங்களாரத்தி முடிஞ்ச பிறகு பகவானுடைய நாமத்தை சொல்லி
நம்ம துளசி மாலை எடுத்து நாம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். 16 ரவுண்டு பண்ணோம்னா உத்தமம். 12 ரவுண்டு பண்றது ரொம்ப உத்தமம். ஸோ அந்த வேலையை நம்ம அந்த ஹரிநாமத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த 6 மணிக்கு பிறகு நாம வந்து பிரசாதம் பகவானுக்கு பிரசாதம் பண்ணி நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணலாம், நெய்வேத்தியம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணும்போது என்ன ஸ்லோகம் சொல்லணும் அதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு படிப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அப்புறம் 12 மணிக்கு, அப்புறம் ஈவினிங், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாதன பக்தியில வரும். முக்கியமா இருந்து இந்த பக்தி நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அது எல்லா உபநேசங்களையும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல கூட பாருங்க என்ன சொல்றாங்க பாருங்க. அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்கள ஆரத்தி எண்ணம் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறு ஸ்ரீமத் பாகவதம் படித்தல், கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த சாதன பக்தியை நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிடும். நமக்குள்ள நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். இப்ப நம்ம அதிகமா பேச மாட்டோம். பேசுறதா இருந்தா ஒரு வார்த்தை பேசினாலும் பகவான் நினைச்சுதான் பேசுவோம். அவரை மையப்படுத்தி தான் எது வந்தாலும் நம்ம ஸ்பீச் கொடுப்போம், பேசுறதா இருந்தாலுமே. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் பேச ஆரம்பிச்சிருவோம். பௌதிக தன்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி, ஏன்னா நம்மளுடைய கடமை அது, நம்ம கடமை அது செஞ்சே ஆகணும் இல்லைங்களா? நம்ம இந்த பிறவி வந்ததே நம்ம அதுக்காக தான். அந்த மாதிரி பண்ணோம். இதுலயும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, நீ இந்த பக்தி தொண்டுல பரவங்களுக்கு வந்து இப்போ வந்து 60 வயசு பிறகு பக்தி தொண்டுல வராங்க. சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தி தொண்டே செய்யாம அந்த உயிர் போற நேரத்துல நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. சில பேர் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது தான் பகவானை பற்றி உணரும் சக்தி அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு அந்த அந்த பாவ கணக்கெல்லாம் அந்த டைம் தான் அனுபவிப்பாங்க, அந்த இறக்கும் தருவாயில. ஸோ அந்த நேரம் கூட அவங்க பகவானை வச்சு பக்தி கொடுத்தா கூட போதும், ஹரிநாமத்தை சொன்னா கூட போதும். கண்டிப்பாக அவங்க புண்ணியம் தான் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுவும் அது சொல்லப்படுது. இப்ப அப்படியே வந்து 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்படுறார். அதாவது ஆரம்ப கட்ட பக்தர் சொல்றார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர், முதிர்ச்சி அடையாத பக்தர் சொல்றார், முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர். முதிர்ச்சி அடையாத பக்தர் என்ன பண்ணுவாங்க, அதை இப்போ இறக்கும் தருவாயில் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஹரிபக்தியோடு இருந்து பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனா அதுக்குள்ள அவங்க இறந்துடுறாங்க. அப்படி இறந்தாலும் அது வீண் போகாது. அடுத்த ஜென்மத்துல நல்ல ஒரு குடும்பத்திலும் ஒரு செல்வந்த குடும்பத்திலையும் பிறக்க வைக்கிறார். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சாலும் அவர் ஒழுக்கமானாகவே அந்த பிறவில அவரு முக்திக்கான காரியத்தை தேடுவார். ஒரு ரொம்ப வசதியே இல்லாத வீட்டுல பிறந்தாலும் ஆனா அவர் வந்து தனி தத்துவமா வளருவார் அவரு. அதாவது வேதத்தை படிச்சு ஒரு ஒரு புண்ணியமானாயி அந்த பிறவில முக்தி கிடைப்பார் அப்படின்றத கீதையும் சொல்லுது, உபநிஷங்களும் அதான் சொல்லுது. ஏன்னா 6வது அத்தியாயம் அதுதான் நம்மளுக்கு ரொம்ப அழகா பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நாமெல்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து படிச்சுட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்து படிச்சுட்டு இருக்கிறோம். படிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம முதிர்ச்சி அடைஞ்ச நம்மளா ஆத்மா அது. அந்த நேரம் தான். ஆனா பக்தி யோகத்தை நம்ம கரெக்டா பண்ண முடியாம இருந்தா கூட சரி, ஆனா கண்டிப்பாக செல்வந்தர் குடும்பத்துல ஒரு நல்ல கல்வியாளர் குடும்பத்துல ஒரு மகான் குடும்பத்துல கூட பிறக்க வைக்கிறதுக்கு 100% சான்ஸ் வந்து உறுதி அளிக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல உறுதி அளிக்கிறார் பகவான். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பக்தி தொண்டை என்னைக்குமே வீண் போகாது. நாம அது வந்து எப்பவுமே வந்து அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம வழிகாட்டியா இருக்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த என்ஒயில ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க. ஸ்ரீமத் பாகவத்துல 5வது காண்டம் 18 அத்தியாயத்துல 12வது ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயம், அதாவது ராஜ வித்யா ராஜ குபி யோகத்துல அந்த இதுலயும் பாருங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்ற, பிதாவின் மகனே, அதாவது குழப்பமடையாத மகாத்மாக்களின் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் அவர்கள் பரமபுருஷ பகவானை என்னை ஆதி புருஷராக அழிவற்றனாக அறிந்து என்னை பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டு. ஏன்னா வந்து அது எப்படி எந்த மாதிரி ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த புண்ணியம் பண்ணனால்தான் இன்னைக்கு நாமும் இந்த உபநேசங்கள் படிக்கிறோம், எல்லா விதமான பகவத்கீதையை படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம். அப்ப நாம ஏதோ ஒரு ஜென்மத்துல நாம போன ஜென்மத்திலயோ 3 ஜென்மத்திலயோ இந்த மாதிரி பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கிறோம். அதனால்தான் இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு வந்து படிக்கிற காரணமே வந்து அதுதான். இது பகவானையோ இல்ல மத்தவங்களுடைய அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, இது நாம தான். இதுவும் பகவான் சொல்றார், அதுவும் உறுதி அளிக்கிறார். நீ பக்தி தோல்ல இருந்தீங்கன்னா உனக்கு உறுதுணையா இருந்து நான் எல்லாம் செயல்படுவேன் அப்படின்னு தான் பகவான் ஒரு விஷயமா நம்ம கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்த பதம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்த ஸ்லோகம் 4வது ஸ்லோகம். ரொம்ப அதாவது தானத்தை பத்தி ரொம்ப அழகா கொடுப்பாங்க. தானம் எப்படிப்பட்ட தானம் நம்ம கொடுக்கணும், தானத்தை எப்படி நம்ம ஏத்துக்கணும், அதே மாதிரி பிரசாதத்தை எப்படி ஏத்துக்கணும், பிரசாதத்தை எப்படி நம்ம விநியோகம் கொடுக்கணும் அப்படின்றது இந்த பதம் கொடுக்க போது. இதுவும் அனனைய அதை சாதன பக்தியில இதுவும் ஒரு பக்தி தான். சாதன பக்தி இதெல்லாம் ஒரு பக்தி. அது ஃபர்ஸ்ட் பக்தி என்னன்னு கீதையில என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, அதாவது பாத்தீங்கன்னா அனனைய பக்தி தான் முதல் பக்தி, 2வது பக்தி தான் சாதன பக்தி அப்படிங்கிறது. அது ஸ்ரீமத் பகவத்கீதையில 12வது அத்தியாயத்துல.
சோ இந்த இடத்துல வந்து இது தானத்தை பத்தி 16, 17வது பாதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நாம இதை படிப்போம். 4வது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. பிரபு படிச்சிருக்காங்க. மாதாஜி படிக்கிறீங்களா இல்ல பிரபு படிக்க வைக்கலாமா? யாரா படிக்கிறீங்களோ படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. ததாதி ததாதி பிரக்ருத்நாதி குஹ்யம் ஆக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயதே சைவ சத்விதம் பிரீத்தி லக்ஷணம். ததாதி தானம் கொடுத்தல், பிரக்ருத்நாதி பதிலுக்கு தானம் ஏற்றல், குஹ்யம் ரகசியங்களை, ஆக்யாதி விவரித்தல், பிரச்சதி வினவுதல், புங்க்தே உண்ணுதல், போஜயதே உணவளித்தல், ச கூட, ஏவ நிச்சயமாக, சட் விதம் ஆறு வகையான, பிரீத்தி அன்பின், லட்சணம் லட்சணங்கள். மொழிபெயர்ப்பு. வெகுமதிகளை தானம் கொடுத்தல், தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். பொருளுரை. பக்தி தொண்டை மற்ற பக்தர்களின் சங்கத்தில் எப்படி நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோசாமி இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கிறார். 6 வகையான செயல்கள் உள்ளன. 1. பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல். 2. பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய தானம் எதுவாயினும் அதனை ஏற்றல். 3. ஒருவன் பக்தர்களிடம் மனதை வெளிப்படுத்துதல். 4. பகவானின் அந்தரங்கமான சேவையை பற்றி அவர்களிடம் வினவுதல். 5. பக்தர்கள் வழங்கும் பிரசாதம் அல்லது ஆன்மீக உணவை ஏற்றல். 6. பக்தர்களுக்கு பிரசாதம் அளித்தல். அனுபவமுள்ள பக்தர் ஒருவருக்கு விளக்க அதை அனுபவமற்ற பக்தர் ஒருவர் கற்றுக்கொள்கிறார். இதுவே குஹ்யம் ஆக்யாதி பிரச்சதி என்பதாகும். முழுமுதற் கடவுளுக்கு படைத்த உணவின் மீதத்தை அல்லது பிரசாதத்தை பக்தர் ஒருவர் விநியோகிக்கும் போது நமது பக்தி தொண்டினை காத்துக் கொள்வதற்காக தூய பக்தர்களின் மூலம் பெறப்படும் பகவானின் கருணையாக அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தர்களை நமது இல்லத்திற்கு அழைத்து பிரசாதம் வழங்கி எல்லா வகையிலும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுவே புங்க்தே போஜயதே சைவ என்று அழைக்கப்படுகிறது. சாதாரணமா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். சரி பிரபுஜி. ஓகே மாதா. இப்ப மொழிபெயர்ப்புல வந்து இந்த பதத்தோட மொழிபெயர்ப்பு பாருங்க. 6 விதமான அதாவது சாராம்சத்தை கொடுக்குறாங்க, லட்சணங்களை கொடுக்குறாங்க. சோ அந்த 6 விதமான லட்சணங்கள் இப்ப நாமும் அதாவது ஸ்ரீல ரூப கோசாமி ரொம்ப அழகா விரிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்காங்க. சோ அதை பத்தி நம்ம இப்ப இந்த படிப்போம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெகுமதிகளை தானம் கொடுத்தல். இல்ல சப்ஜெக்ட் வெகுமதிகளை தானம் கொடுத்தல் அப்படின்னு சொல்லும் போது இப்ப நாம எல்லாம் வந்து அந்த தானம் கொடுக்குற இடத்துல நாம் இருக்கிறோமா இல்ல வாங்கிக்கணுமா அப்படின்றது அது ஒரு 2வது கொஸ்டின். இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது கோவிலுக்கோ இல்ல யாருக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கோ இல்ல கோமாதா நம்ம கோமாதா வாங்கி கோயிலுக்கு கொடுக்கலாம். இல்ல நம்ம பராமரிக்க முடியலனாலும் கோவிலுக்கு கொடுக்கலாம். அப்படி கோமாதா கோயிலுக்கு கொடுக்க அந்த அளவுக்கு பணம் நம்ம கிடைக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல. கோமாதாக்கு அங்க உள்ள போய் ஏதாவது ஒரு 2 நாளைக்கு உள்ளது செலவு எவ்வளவு ஆகும் கோமாதாக்கு கோவில்ல கேட்டுக்கூட அது நன்கொடையா கொடுக்கலாம். இல்ல ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு நம்ம ஏதாவது இஷ்டப்பட்டதை கொடுக்கணும் தானம் கொடுக்கறதுல. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கீதையில சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது, வேதமும் அதான் சொல்லுது இல்லைங்களா. நம்ம வேதத்துல என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா 50% நாம சம்பாதிக்கல 50% வந்து தானமா கொடுக்க சொல்லிடுது. அதுலயும் அந்த தானத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு கொடுக்க சொல்றாங்க. அந்த 50% இப்ப நாம மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் நமக்கு கிடைக்குதுன்னு நிச்சயம். அந்த 1000 ரூபாயை 500 ரூபாய் தானம் கொடுக்கணும். 500 ரூபாய்க்கு நம்ம குடும்ப செலவுக்கு எடுத்துக்கணும். நம்ம குடும்ப செலவுக்கு அந்த 500 ரூபாய் கொடுக்கறதுல உங்களுடைய கூட பிறந்தவங்க உற்றார் உறவினர் நம்ம கூட பிறந்தவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் இப்போ ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி 30%, 20% நம்ம கூட பிறந்தோம்னா தங்கையா இருப்பாங்க, அண்ணனா இருப்பாங்க, தம்பியா இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அது நம்ம கொடுக்கணும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
கோவிலுக்குன்றத நம்ம அதாவது இந்த மாதிரி தானங்கள் கோவிலுக்கு கொடுக்கணும், அது ஒரு பெர்சன்டேஜ். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த 50% வந்து இந்த மாதிரி பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம அந்த 50% இது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ல இதை நம்ம எடுப்போம். அது ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. எப்படி தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தானம் கொடுக்கற நம்மளுடைய அது வந்து இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அது பகவானுடைய உணர்வோடு தான் கொடுக்கணும். நான் என்ற அகந்தையோட கொடுக்க கூடாது. என்னுடைய பணம் நினைச்சு கொடுக்க கூடாது. இந்த பணம் கொடுத்ததே பகவான் தான். இது அவருடையது. அவருடையதை நாம அவர் கொடுக்கிற இடத்துல இருந்து நாம மத்தவங்களுக்கு கொடுக்குறோம். அதுதான் நாம இருக்கணுமே தவிர நான் என்ற அகந்தையோடு நம்ம அந்த மாதிரி தானம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. தானம் வெகுமதானம். அது மாதிரி தானம் அளிக்கப்பட வெகுமதி ஏற்றல். இவ தானம் கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா யாராவது கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக பகவான் உணர்வோடு அதை ஏற்றுக்கணும். அதை பௌதிக தன்மையோடு ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா மனதின் நம்பிக்கையோடு ஒருவருடன் வெளிப்படுத்துதல். எந்த ஒரு விஷயமே சரி, பௌதிக விஷயங்களை தான் எப்பவுமே வந்து நம்ம ஏதாவது உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுவோம் இல்லைங்களா? வித்தியாசார மாதிரி பேசுவோம். ஸோ அந்த மாதிரி போலி மனிதர் மாதிரி பேசக்கூடாது. உள்ள இருக்கிறத வெளிப்படுத்தணும். உள்ள இருக்கிறத நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வேலை ஒண்ணு பேசணும்னா அது வந்து அபத்தம். அது தர்மமே கிடையாது. அது அதர்மம் தான். அதுக்கு அதர்மத்துக்கு நாம துணை போறதுதான். அப்ப யாருகிட்டயே பேசுறனா கூட சரி நம்பிக்கையோட பேசணும். ஒருத்தருக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு அப்படின்னா கூட சரி, அவரை மோட்டிவேட் பண்ணி அவர் நல்லபடியா சொல்லி பகவான் உனக்கு எல்லா விதமான பலன் கொடுப்பாருன்னா அது உன்னுடைய காரியத்துல தான். இப்ப நீ துன்பப்பட்டு இருக்க, இதுல இருந்து மீண்டு வர்றதுதான் உன்னுடைய செயல் மூலியமா தான் மீண்டு வரணும். மீண்டு வரும்போது எல்லா ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும் சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை அவர் ஊட்டணும். அந்த மாதிரி பேசணும். நம்பிக்கையை தான் நம்ம கொடுக்கணும். ஒரு தேவையில்லாத விஷயங்களை நாம அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்பிக்கையோடு விசாரித்தல், எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, இந்த மாதிரி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதத்தை அளித்தல் ஆகியவற்றை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கு 6 விதமான லட்சணங்கள். இப்ப இந்த 6 விதமான லட்சணம் பார்ப்போம். இந்த பிரசாதம் கொடுக்கறதுல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா வீட்டுல செஞ்சுட்டு பகவானுக்கிட்ட போய் பிரசாதம் நம்ம கோவில்ல போயிட்டு நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து பக்தர்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்ம யாராவது பக்தர்களை வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும். அது கொடுக்கறது ரொம்ப உத்தமம், அதி உத்தமம். அது கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு இல்ல, மாசத்துக்கு இல்ல, வருஷத்துக்கு இல்ல, எப்பயாவது ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு வந்து வீட்டுல கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த பகவானுடைய மகா பிரசாதம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறது அதி உத்தமம் அப்படின்னு சொல்லி. அது இல்லாம துவாதேசியில நம்ம ஏகாதேசி மறுநாள் துவாதேசி இல்லைங்களா, அந்த துவாதேசியில பகவானுக்கு நாம விரதம் முடிச்சுட்டு நாம கம்ப்ளீட் பண்றோம் இல்லையா காலையில, கண்டிப்பாக அது மகா பிரசாதம் தான். அது அந்த மகா பிரசாதத்தை கண்டிப்பாக யாருக்காவது நாம தானம் கொடுக்கணும். தானம் கொடுத்தே ஆகணும். நாம மட்டும் சாப்பிடுறது அது பிரசாதம் கிடையாது. எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அந்த தானத்தை. அது மாதிரி கொடுக்குற தானத்தை கண்டிப்பாக நாமும் அதை மிஸ் பண்ணவே கூடாது. யாராவது ஒருத்தர் கொடுக்குறாங்களா அன்னதானம் கொடுக்குறாங்கன்னா அந்த அன்னதானத்தை அது பகவானுடைய தானம். கண்டிப்பா ஆணியன் இதை கேட்டுதான் வாங்கி சாப்பிடணும். இதுவும் உண்டு. நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப சில சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஆணியன் எல்லாம் போட்டு ஆணியனும் கார்லியும் போட்டு கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக ஏத்துக்க எந்த வேதத்திலையும் அது சொல்லப்படலை. அது கண்டிப்பாக ஏத்துக்க கூடாது. சில பேர் எந்த ஒரு இதுலயும் சொல்லப்படலை. ஆனாலும் வந்து சில பேர் வந்து என்ன பண்றாங்க, ஆனியன் கார்லிக் போட்டுதான் கோவில் அந்த இதுக்கே வந்து பிரசாதம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒரு பெருமாள் கோயில நான் பார்த்தேன். ஒரு பெரிய செல்வந்தர் அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி பண்றேன்னு சொல்ல பேர்ல அதுல உஞ்சி பூண்டு வெங்காயம் அது இதெல்லாம் போட்டு வெங்காய பச்சடி வச்சு கோயிலுக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்றாங்க. இத்தனைக்கும் பெருமாள் கோவில்ல இங்க சென்னையில உள்ள ஒரு கோவில், பெரிய கோவில், அது பழைய கோவில். அது அந்த கோவில்ல அந்த மாதிரி பண்றாங்க. அப்புறம் நாமளே போய் கேட்டோம், அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்களே இது தவறு இல்லையா அப்படின்னு. இதுல என்னங்க தவறு இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்க அறியாமல் இருக்காங்க, புரியாம அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்களை சொல்லி ஒன்றும் ஆக போறது கிடையாது. உங்களுக்கு வழிகாட்டி யாரு அப்படின்னு பார்த்தா அந்த கோவில்ல ஒரு அர்ச்சகர் இருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னையா இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. நானும் பல முறை சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்கல அப்படின்றாங்க. நான் சொன்னேன், அப்ப நான் உங்களை பார்த்துதான் இருந்து நீங்க வந்து அந்த பிரசாதத்தை நீங்க மூடி வச்சுதான் நீங்க உள்ள போய் பண்ணீங்க. நான் அதை பார்க்கல. பிரசாதம் கொடுக்கும்போது விநியோகம் பண்ணும்போது தான் பார்த்தேன் இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லைங்களா, இது ஆச்சார், இது வந்து நம்மளோட இது இல்லைங்களா, இது அபராதம் இல்லையா அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன பண்ண முடியும், இந்த இவங்க செல்வந்தரா இருக்கிறாரு, ஒரு பெரிய ஆளா இருக்கிறாரு, இல்லைன்னா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க, இடைஞ்சல் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தை அவர் சொல்றாரு. சோ அது வந்து அந்த மாதிரி செய்கிற இது வந்து கண்டிப்பாக பலனே கிடையாது. நம்ம அந்த மாதிரி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணவே கூடாது.
குறிப்பா வெங்காயம் பூண்டு இருக்கவே கூடாது. இல்லாம தான் பகவானுக்கு நாம நெய்வேத்தியமே பண்ணணும். இல்லைன்னா அந்த பிரசாதம் பகவான் ஏத்துக்கவே மாட்டார். இது எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. நாம அறியாமலே நம்ம நிறைய பேர் அந்த தப்பை பண்ணிட்டு இருக்காங்க. அது செய்யக்கூடாது. அதனால யாரு பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அந்த பிரசாதம் எங்கிருந்து வந்தது நம்ம விசாரிச்சுதான் சாப்பிடணும். பிரசாதமா அதே பகவானுடைய பிரசாதம்னா காலில் விழுந்து கும்பிட்டு வாங்கி சாப்பிடலாம், தப்பே கிடையாது. ஒரு பருக்கை கூட வேஸ்ட் பண்ணாம சாப்பிடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து நம்ம வேதம் சொல்லுது. நம்ம பகவானுடைய பிரசாதம் ஒண்ணு கூட கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை அப்படியே சாப்பிடணும். இப்ப நம்மளுடைய உடுப்பி கோயில போய் பாருங்க, பிரசாதம் எவ்வளவு ஒண்ணுமே இருக்காதுங்க, ஒண்ணுமே இருக்காது. வெறும் சாதம் இருக்கும், சாம்பார் ஊற்றுவாங்க, பொரியல் கிடையாது, கூட்டு கிடையாது, ஒண்ணு கிடையாது. அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த பிரசாதம். சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நான் தட்டையே நக்கி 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 சாப்பிடுவேன், அப்படியே வழிச்சு வழிச்சு சாப்பிடுவேன். அந்த அளவு டேஸ்ட் இருக்கும் உடுப்பி கோவில்ல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த கோவில்ல. ஏன்னா மகா பிரசாதம் இல்லைங்களா, பகவானுடைய பிரசாதம். அதுல ஒரு பருக்கை கூட வேஸ்ட் பண்ணாம நாம சாப்பிடணும். யார் கொடுத்தாலுமே பகவானுடைய பிரசாதம்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கி நாம சாப்பிடுறது அது உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல பாருங்க 6 விதமான நம்ம சில ரூப கோசாமி ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது ஒண்ணு பாருங்க, பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல் சொல்றார். இரண்டாவது, பக்தர்கள் கொடுக்கக்கூடிய தானம் எதுவாயினும் அதனை ஏற்றல். அவங்க எதுவாவது தானம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஏத்துக்கணும். அது பகவானுடைய பக்தர் என்ன கொடுப்பாங்க, வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டது அதுதான் கொடுப்பாங்க இல்லைங்களா. அது எதுவா இருந்தாலும் நம்ம ஏத்துக்கணும். நமக்கு அது வந்து செட் ஆகாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா பகவானுடைய பிரசாதம் அது. கண்டிப்பாக அந்த தானத்தை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்றது. ஒரு பக்தருடன் மனதை வெளிப்படுத்துதல். யாருமே எந்த பக்தருமே சரி, நாம எப்பவுமே மனதை எப்படி மையப்படுத்திதான், பகவானை மையப்படுத்திதான் நாம எது வந்தாலுமே வந்து நம்ம செயல்படுவோம், அதே மாதிரி பேசுவோம். பகவானுடைய பக்தர்கள் அப்படிதான் இருக்கணும்ன்றதையும் வெளிப்படுத்துதல்ன்றாங்க. 4வது, பகவானுடைய அந்தரங்க சேவையை பற்றி அவர்களிடம் விவாதித்தல். பகவானுடைய நிறைய விஷயங்கள் இருக்கு, அந்தரங்க விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே பௌதிக கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த லீலையெல்லாம் வந்து தவறாகவே தெரியும். அதே ஆன்மீக கண்ணோட்டத்தோட பகவான் உணர்வோட பகவானை மையப்படுத்தி அந்த செயலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது நமக்கு ரொம்ப ஆனந்தமா அடையும், ஆனந்தமா இருக்கும் அந்த லீலையெல்லாம். சோ அந்த மாதிரி விவாதங்களை நம்ம இது பண்றது நல்லதுன்னு சொல்லலாம். 5வது, பக்தர்கள் வழங்கும் பிரசாதம் அது ஆன்மீக உணர்வை ஏற்றல். 6வது பாத்தீங்கன்னா பக்தருக்கு பிரசாதம் அளித்தல் அப்படின்னு சொல்லப்படும். யாருக்குமே நம்ம எல்லாருக்குமே வந்து பகவானுடைய பிரசாதம் கண்டிப்பாக நமக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதையில 16ல சொல்லப்பட்டிருக்கு, 17ல சொல்லப்பட்டிருக்கு, 18ல பாருங்க தானத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. 18வது அதுல பகவான் அதுல முடிவரே கொடுக்குறாரு, இப்படிதான் தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி 3வது அத்தியாயத்திலும் பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல 3வது அத்தியாயத்திலையும் ரொம்ப அழகா கொடுக்குறாரு, தானம் எப்படி தானம் கொடுக்கணும். பகவான் நிர்காமா பத்தி ஒரு ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா, நிர்காமா ஸ்டோரி. அவர் எப்படி பண்ணியிருக்கார், ஒரு அந்தனருக்கு 1000 பசுக்களை கொடுத்து நிறைய பொற்காசு எல்லாம் கொடுத்து அனுப்புறார். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து 2வது ஒரு பிராமணர் வரார், அவருக்கு அதே மாதிரி தானம் கொடுக்குறார். அப்போ அந்த முதல்ல கொடுத்த தானத்துல உள்ள அந்த பசுமாடு தெரியாம அது மகாராஜாவுடைய குடிலுக்கு வந்துடுச்சு, தெரியாம அவருடைய குடிலுக்கு வந்துட்டு, அதை தெரியாம அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அந்த பசுமாடை 2வது அந்தனருக்கு தெரியாம கொடுத்துட்டாங்க. கொடுத்தனால என்ன ஆச்சு பாருங்க. அப்போ இது முதல் அந்தனர் வந்து அந்த சபையில வந்து கேட்கிறார், 2வது அந்தனர் அந்த தானத்தை வாங்கிட்டு வெளியே கிளம்புற நேரத்துல பார்த்து இவர் வந்து முதல் அந்தனர் கேட்கிறாரு, ஐயா எனக்கு கொடுத்த பசுமாடு உங்களுக்கு தெரியாம உங்களுடைய இருப்பிடத்துக்கு வந்துடுச்சு, இப்ப அந்த பசுமாடை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இந்த அந்தனர் கொடுத்துட்டீங்க, அதனால என்னுடைய பசுமாடு எனக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் மன்னரை அந்த முதல் அந்தனர் கேட்கிறார். உடனே 2வது அந்தனர் சொல்றார், ஐயா நான் இப்பதான் தானம் வாங்கிட்டேன், என்னுடைய தர்மம் என்னன்னா ஒருத்தருக்கு தானம் வாங்கிட்டா திருப்பி கொடுக்க கூடாது, அது என்னுடைய தர்மம், அதாவது என்னுடைய தர்மம் சொல்றோட இதுதான் வேதம் சொல்லுது அப்படின்னு அவருடைய ஸ்தானத்திலிருந்து அவர் சொல்றாரு. அப்ப இவங்க 2 பேருக்குமே ஒரே பிரச்சனை. இவங்க 2 பேருமே சேர்ந்து யாருக்கு, மன்னருக்கு சாபம் விட்டுறாங்க, நிர்காமாக சாபம் விட்டுறாங்க. நிர்காம என்ன கடைசியில ஒரு பல்லியா போய் கடைசியில வந்து ஒரு கணத்து உள்ள கிடக்கிறார். அப்புறம் பகவான் தான் வந்து அவருக்கு முக்தி கொடுக்கிறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏன் ஒரு நல்ல ஒரு மன்னர், நான் எல்லாருக்கும் தொண்டு செய்யற மன்னரா இருக்கிறார், எல்லாமே என்ன அப்ப தப்பு பண்ணாருன்னா, அவர் வந்து நான் என்ற அகந்தை மூலியமா தான் அவரு மற்றவங்களுக்கு அதை கொடுத்தார், தன்னுடைய செல்வம் என்று நினைச்சு கொடுத்தார். இது பகவானுக்கு கொடுத்தது, பகவானால பெறப்பட்டது, இந்த உடல் பகவானுக்கு கொடுத்தார், இந்த வையகமே பகவான் கொடுத்தார், அந்த இடத்துல அவர் கொடுக்கல, தான் என்ற அகந்தியோட கொடுத்தனால்தான் அந்த இடத்துல அவரு பல வருஷங்களாவே அவர் வந்து அந்த கணத்துக்குள்ளே பல்லியாவே இருந்தார். கடைசியில பகவான் தான் முக்தி கொடுத்தார். இப்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து பகவானுடைய உணர்வோடு தான் நம்ம கொடுக்கணும்.
நம்ம எதுவுமே கொண்டு வரல, எல்லாமே பகவானுடையது. அந்த ஸ்தானத்துல இருந்து நம்ம கொடுத்தோம்னா அதுதான் உண்மையான பக்தி தொண்டு அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. ரொம்ப அழகா நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி மாதாஜி படிக்கிறீங்க, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. சாதாரண சமூக செயல்களிலும் கூட இரு நண்பர்களுக்கு இடையிலான இத்தகைய 6 பரிமாற்றங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உதாரணமாக, ஒரு வணிகர் மற்றொரு வணிகரை தொடர்பு கொள்ள விரும்பும் போது உணவகத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். மேலும் விருந்தின் போது தான் செய்ய விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகு தான் எப்படி செயற்பட வேண்டும் என்பதை தனது சக வியாபாரியிடம் இருந்து கேட்டறிகிறார். மேலும் சில சமயங்களில் வெகுமதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறாக எப்பொழுதெல்லாம் அந்தரங்கமான விவகாரங்களில் பிரீத்தி அல்லது அன்பு பரிமாற்றம் ஏற்படுகின்றதோ அல்லது அப்போது அந்த 6 செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஒருவன் பௌதீக சங்கத்தை துறந்து பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். சங்க தியாக சதோ விருத்தே என்று முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோசாமி அறிவுரை கூறினார். பக்தர்களுக்கு இடையில் இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் பிறர் உதவியின்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். ஆனால் மக்கள் முன்வந்து இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் பங்கேற்பதால் இவ்வியக்கம் இப்போது உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இயக்கத்தின் செயற்பாடுகளின் முன்னேற்றத்திற்காக மக்கள் தாராளமாக நன்கொடை வழங்குவது குறித்து யாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் கிருஷ்ண உணர்வு தொடர்பான விஷயங்களை மட்டுமே கொண்டுள்ள புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் வடிவில் நாம் வழங்கும் எங்களது எளிய வெகுமதிகளை மக்கள் ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்கள் நாம் ஹரே கிருஷ்ண விழாக்களை ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்று பிரசாத விருந்திலும் கலந்து கொள்ளுமாறு ஆயுள் அங்கத்தினரையும் நண்பர்களையும் அழைக்கின்றோம். பெரும்பான்மையான அங்கத்தினர்கள் சமூகத்தின் உயர்ந்த பிரிவுகளில் இருந்து வருபவர்களாக இருப்பினும் எங்களால் இயன்றதான யாம் அளிக்கும் எளிய பிரசாதத்தை வந்து ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் அங்கத்தினர்களும் ஆதரவாளர்களும் பக்தி தொண்டு முறைகளை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் விசாரிக்கின்றனர். அவர்களுக்கு இதை விளக்கி கூற நாங்கள் முயற்சிக்கின்றோம். இவ்வாறாக எங்களது இயக்கம் உலகம் முழுவதிலும் வெற்றிகரமாக பரவிக்கொண்டுள்ளது. மேலும் எல்லா நாடுகளிலும் உள்ள அறிவாளிகள் சமூகம் படிப்படியாக நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மதிப்பை சரியாக உணர்ந்து வருகிறது. அங்கத்தினருக்கு இடையிலான இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களின் மூலமாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உயிர் பேணப்படுகிறது. ஆகவே இஸ்கான் பக்தருடன் உறவாடும் வாய்ப்பு மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஏனெனில் மேலே கூறப்பட்டுள்ள 6 வழிகளில் அன்பு பரிமாற்றம் கொள்வதன் மூலமாக சாதாரண மனிதனும் உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை முழுமையாக விழிப்பறி செய்ய இயலும். பகவத்கீதையில் 2.62 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சங்கா சஞ்சாயதே காமக, ஒருவனின் ஆசைகளும் நோக்கங்களும் அவர் கொண்டுள்ள சங்கத்திற்கு ஏற்பவே விருத்தி அடைகின்றன. ஒருவன் பெற்றுள்ள சங்கத்தை கொண்டே அவன் அறியப்படுகிறான் என்று அடிக்கடி கூறப்படுகிறது. சாதாரண மனிதன் ஒருவன் பக்தருடன் சங்கம் கொள்ளும் போது அவன் நிச்சயமாக உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை வெளிப்படைய செய்கிறான். கிருஷ்ண உணர்வை பற்றிய புரிந்துணர்வு இயற்கையாகவே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கின்றது. மேலும் ஜீவராசி ஒரு மனித உடலை ஏற்கும் போது இஃது ஏற்கனவே ஓரளவிற்கு விருத்தி அடைந்து விடுகிறது. சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய லீலை 22.107 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. நித்திய சித்த கிருஷ் பிரேமே சாத்திய கபுநய ஸ்ரவணாதி சுத்த சித்தையே கரையே உதய. கிருஷ்ணருக்கான தூய அன்பு உயிர்வாள்களின் இதயத்தில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது. இது வேறொரு மூலத்திலிருந்து அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. இது கேட்டல், பாடுதல் என்னும் செயல்முறைகளின் மூலம் இதயம் தூய்மை அடையும் போது இயல்பாகவே உயிர்வாள்களிடம் வெளிப்படுகிறது.
கிருஷ்ண உணர்வு ஒவ்வொரு உயிர் வாழ்களிடமும் இயற்கையாகவே அமர்ந்திருப்பதால் கிருஷ்ணரை பற்றி செவியுறுவதற்கான வாய்ப்பை அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஸ்ரவணம், கீர்த்தனம் என்னும் செவியுறுதல், பாடுதல் ஆகிய வழிமுறைகளாலேயே ஒருவரது இதயம் நேரடியாக தூய்மைப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒருவரது இயற்கையான கிருஷ்ண உணர்வு உடனே வெளிப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்பது செயற்கையான முறையில் இதயத்தில் திணிக்கப்படும் ஒன்றல்ல, அஃது இயற்கையாகவே உள்ளது. முழுமுதற் கடவுளின் திருநாமத்தை ஒருவர் பாடும்போது இதயம் எல்லா களங்கங்களிலிருந்து தூய்மையடைகிறது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது ஸ்ரீ சிஷ்டாங்கத்தின் முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார், சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகாதவாக்கினி நிர்வார்ப்பணம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம் புதி வர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாம் அமிர்தாமிருஸ்தாவனம் சர்வாத்ம ஸ்நபனம் பரம் விஜயத்தே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். பிறவி சக்கரத்தின் பந்தப்பட்ட வாழ்வு என்னும் தீயை அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட அழுக்குகளை தூய்மைப்படுத்தும் ஸ்ரீ கிருஷ்ண சங்கீதத்திற்கு சர்வமங்கலம் உண்டாகட்டும். இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித வர்க்கத்திற்கு கிடைத்த மிக மகா பிரசாதமாகும். ஏனெனில் இஃது அறிவொளி என்னும் நிலவின் கதிர்களை பரப்புகின்றது. இதுவே எல்லா உன்னத அறிவிற்கும் உயிராகும். இது பேரானந்த பெருங்கடலை பெருகச் செய்கின்றது. நாம் எப்போதும் சுவைப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கும் அமிர்தத்தை முழுமையாக சுவைத்து அனுபவிக்க உதவுகின்றது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகாமந்திரத்தை பாடுவர் மட்டுமன்றி தற்செயலாக இந்த தெய்வீக ஒளியை கேட்பவரும் கூட தூய்மை அடைகின்றார். தெய்வீகமான இந்த ஒளி அதர்வை கேட்பதனால் தாழ்ந்த மிருக உடலில் உள்ள ஆத்மாக்களும் பூச்சிகள், மரங்கள் மற்றும் பிற உயிரினங்கள் கூட தூய்மையடைந்து பூர்ண கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு தயாராகின்றன. மனிதர்களை விட கீழான ஜீவராசிகளால் பௌதீக பந்தத்திலிருந்து எவ்வாறு வெளியேற இயலும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ ஹரிதாச தாக்கூரிடம் வினவினார். அப்போது ஹரிதாசர் கூறினார், திருநாம உச்சாரணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். எனவே இந்த ஒளியை கேட்பதனாலே காட்டில் உள்ள மரங்களும் மிருகங்களும் கூட கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகின்றன என்று விடையளித்தார். ஜாரிகண்ட காட்டை கடந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சென்றபோது அவரால் இஃது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. அச்சமயம் புலிகள், பாம்புகள், மான் என்பன போன்ற அனைத்து மிருகங்களும் அதன் இயற்கை துவேஷத்தை கைவிட்டுவிட்டு ஒன்றோடு ஒன்று இணைந்து ஆடி பாடி சங்கீர்த்தனம் செய்ய தொடங்கின. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை நம்மால் நகல் செய்ய இயலாது என்பது உண்மையே. ஆனால் அவரது அடிச்சுவடுகளையாவது நாம் பின்பற்ற வேண்டும். புலி, பாம்பு, நாய், பூனை போன்ற பிராணிகளை நடனமாடும்படி தன்வசப்படுத்தவோ இணங்க வைக்கவோ நம்மால் இயலாது. அதற்கு நம்மிடம் போதுமான சக்தி இல்லை. ஆனால் இறைவனின் திருநாமங்களை பாடுவதன் மூலம் உலகம் முழுவதிலும் உள்ள பலரை கிருஷ்ண உணர்வில் நம்மால் மாற்ற இயலும். பகவானின் திருநாமத்தை விநியோகித்தல் என்பது மிக உயர்ந்த தானமாகும். ததாதி ஒருவர் பிரகிருநாதி கொள்கையை பின்பற்றுவதனுடன் அதை போன்று தெய்வீகமான பரிசை பெறுவதற்கு விருப்பத்துடனும் தயாராக இருக்க வேண்டும். ஒருவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி கேட்டறிய வேண்டும். இந்த பௌதீக உலகின் நிலையை புரிந்து கொள்வதற்கு பரந்த மனப்பான்மை உடையவனாக இருக்க வேண்டும். இவ்வாறாக குஹ்யம் ஆக்கியாதி பிரச்சதி என்னும் கொள்கையை நிறைவேற்ற முடியும். படிக்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப இந்த பதம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 6 விதமான செயல்பாடு நம்ம பார்த்தோம். தானத்தை எடுத்துக்கொள்ளணும். சீல ரூப கோசாமி ரொம்ப அழகாக நமக்கு இதை கொடுத்துருக்காரு இல்லைங்களா? சரி, இப்ப நம்ம இதுல முக்கியமான சாராம்சம் ஒரு 4 சாராம்சத்தை நம்ம விரிவா படிக்கலாம். அதாவது என்னன்னா, இப்ப நம்ம இஸ்கான் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? இது நம்மளோட சீல பிரபுபாதா தனி மனிதனாக இருந்துதான் இது ஆரம்பிக்கப்பட்டது இல்லைங்களா? அவருடைய குரு என்ன சொன்னார் அது பிரகாரம் அவரு இந்த நிறுவனத்தை தொடங்கினார்.
தொடங்கியது மட்டும் இல்லாம இது பகவானுடைய பிரச்சாரமாக இருக்கணும். எல்லாருமே பகவானுடைய பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை தொடங்கினார். தொடங்குனது மட்டும் இல்லாம இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் மூலியமாக ஆச்சாரிகளை நியமிக்கிறார். ஏன்னா இதுல ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு கோட்பாடு மூலியமா அதே கோட்பாடு தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவங்க வந்து பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க, பிரச்சாரம் செய்யறது கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பகவானோட விக்கிரகம் வச்சுக்கிட்டு அவங்க பூஜிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரோட ஹரிநாமத்தை சொல்லுவாங்க, இப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வந்து பிரச்சாரத்துல இறங்க மாட்டாங்க. நாம கோவில்ல வழியே போய் நம்ம கோவில்ல போய் கும்பிட்டாதான் அவங்க வந்து அதுக்கு பக்தி இது செய்வாங்க. ஆனா வந்து சில பிரபுபாதா என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, பிரச்சாரம் பண்றாரு பகவானுடைய அவருடைய லீலை வைபவத்தை, அவருடைய பகவத்கீதையை எல்லாமே வந்து அவர் பிரச்சாரம் பண்றாரு. அதனாலதான் இந்த இது ஏற்படுது. இது வந்து யாரால ஏற்படுது பாத்தீங்கன்னா, அவர் தான் மூல காரணமா இருக்கலாம். ஆனா அவருடைய குரு சொன்னதுனாலதான் செயல்பட்டார். இது எல்லாமே யாரு கிரெடிட் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி பக்தர்கள் தான். ஏன்னா இந்த இஸ்கான் நிறுவனமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்த ஆஸ்தி, அதாவது பகவானுடைய சொத்து இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே யாரால பெறப்பட்டது பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி பக்தர்கள் தான். நாம கொடுக்குற அந்த காணிக்கை தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இஸ்கானே வந்து ரொம்ப ஹை லெவல்ல நம்ம போயிருக்க காரணமே வந்து நம்மள மாதிரி பக்தர்கள் தான். இது சில பிரபுபாதாவே ஒத்துக்கிறாரு. ஏன்னா இது யார் அவருடைய பணமோ, இதுல எல்லாருடைய பணமும். ஒரு கோவில்ல நாம கோவில் கட்டுறோம்னா எப்படி கட்டுவோம்? தனி மனிதனாக கட்டுறது அது கோயிலே கிடையாது இல்லைங்களா? தனி மனிதனாக ஒருத்தன் கோயில் கட்டுறான்னா அது வந்து தப்பு. அது வந்து ஏத்துக்க மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து கட்டுறாங்க பாத்தீங்களா, அதுதான் கோவில். அப்ப நாமும் ஒரு கோவில் கட்டுறாங்க, ஒரு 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 அழகா ஒரு பகவத்கீதையை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய பங்களிப்பு அங்க இருக்கணும், அங்க கண்டிப்பா இருக்கணும். பக்தரோட பங்களிப்பு இருக்கணும். ரொம்ப இது அதனாலதான் இந்த இந்த இஸ்கான் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல்ல நம்ம போற காரணமே. இன்னைக்கு பாருங்க வேர்ல்டு லெவல்ல எவ்வளவு கோவில் கட்டிருக்கோம். நம்ம சென்னையிலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4 கோவில் ஆயிடுச்சு. சென்னையில மாத்திரமே இப்ப 4 கோயில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அது இப்போ தமிழ்நாடு லெவல்ல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 35-40 கோயிலுக்கு மேல நம்ம இஸ்கான் நிறுவனம் கோவில் நிறைய இஸ்கான் கோவில் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆயிரக்கணக்கு மேல போயிடுச்சு இன்னைக்கு. 1000க்கு மேல இருக்கு. வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா லட்சத்துக்கு மேல இருக்கு இன்னைக்கு கோவில், இஸ்கான் கோவில். சோ அந்த அளவுக்கு வந்துருன்னா நம்மள மாதிரி பக்தர்கள் தான் இது ஏற்படப்பட்ட. இது வந்து நம்மளுடைய பகவானுடைய இதெல்லாம் எல்லாமே பகவானுடைய சொத்து தான். இது நாம தான் யாரு? பகவானுடைய அம்சம் தான். அவர் நம்மள அது மாதிரி செய்ய சொல்றார், நம்ம அதை செய்யறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. ஒருவன் ஆசைகள், அதாவது ஒருவரின் ஆசைகள் நோக்கங்களும் அவர் கொண்டு உள்ள சங்கத்தின் ஏற்ப விருத்தி அடைகிறது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம எப்படிப்பட்ட சங்கம் ஏற்படுத்துறோம்? பக்தர்கள் சங்கமா, சாது சங்கமா? இப்ப நாம எல்லாமே என்ன பண்றோம்? பக்தர்கள் சங்கம் இது இல்லைங்களா? நாம வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கனால பக்தர்கள் சங்கம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்க ஒரு மாதாஜி சொன்னாங்க ஸ்ரீரங்கம் கோவில்ல இந்த மாதிரி. எனக்கு அந்த இது அந்த புரிதல் இல்லை. நான் நிறைய படிச்சிருக்கலாம். ஆனா பர்டிகுலரா சொன்னது மாதாஜி சொன்னது எனக்கு அது ஞாபகம் இல்லை. அதே டைம்ல எனக்கும் தெரியல. இது நாம எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்ப கட்ட பக்தர்கள் தான். இப்ப நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நான் எனக்கு சொல்றீங்க, நமக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான். நம்ம எல்லாமே சேர்ந்துதான் இதை படிக்கிறோம். இது என்னது? இது பக்தர்கள் சங்கம். இதுக்கப்புறம் சாது சங்கம் இருக்கு. நாம தீட்சா வாங்கிட்டு ஒரு 2-3 தீட்சா வாங்கிட்டு நாம சங்கத்துல இருந்து நம்ம பண்றோம், அது சாது சங்கம் இல்லைங்களா? அந்த மாதிரி சாது சங்கத்துல போகும்போது நம்ம தனித்தத்துவமாக நாம விளங்கப்படுவோம். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வந்துடும். இப்ப பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. அதுதான் நம்ம 2வது அத்தியாயத்தில் 62வது பாடத்தில் சொல்றாரு. ஒருவன் ஆசைகளும் நோக்கங்களும் அவர் கொண்டுள்ள சங்கத்தில் ஏற்ப விருத்தி அடைகிறது அப்படின்றார். நம்ம எப்படிப்பட்ட பக்தர்கள் சங்கம்? பக்தர்கள் சங்கம் நம்ம எப்படி விருத்தி அடைவோம்? பகவானுடைய வைபவம், அவருடைய லீலை, அவருடைய எல்லா விதமான புராணங்கள், 108 உபநேசங்கள், 4 வேதங்கள் எல்லாமே நம்ம படிப்போம். படிக்கிறதுனால நம்ம என்ன அது பாருங்க, அதுல இருந்து மேன்மை அடையும், பௌதிகத்திலிருந்து விலகி வரும் சரிங்களா? அது மாதிரி இதே மாதிரி நம்ம வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ டைம் பாஸ் படிப்பாங்க. சில பேர் வந்து பகவானுடைய சித்தையா நினைச்சு அதை வந்து அனநிய பக்தியில வரணும் அப்படின்றதெல்லாம் படிப்பாங்க. ஸோ ஒரு சிலவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளும் பிசினஸ் பண்றோம். பட் ஆனா வந்து என்ன மாதிரி பிசினஸ்? சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்காத பிசினஸா இருக்கணும், சமுதாயத்துக்கு நன்மை அளிக்கிற பிசினஸா இருக்கணும். அந்த மாதிரி தொழில் பண்ணும்போது சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, யாருக்கும் பாதகம் இல்லாம அந்த தொழிலை பண்ண அவங்க மேன்மடிக்கிற மாதிரி பண்றதுதான், அதுதான் வந்து தர்மம். அதை விட்டுட்டு அது அதர்மத்துக்கு செய்யற பிசினஸ் நம்ம என்னைக்குமே செய்யவே கூடாது. அந்த மாதிரி இதே பண்ணக்கூடாது. இப்ப மதுபானங்கள் விற்கிறது, தெரியாம வந்து இந்த இதெல்லாம் விற்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் விற்கிறது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாம தலையிடவே கூடாது, அந்த மாதிரி தொழிலே பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சங்கத்துல இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பக்தர்களும் வந்து ஒரு ஆர்வத்துல படிப்பாங்க, தப்பு கிடையாது, படிப்பாங்க. ஆனா அந்த உணர்வுல அவங்க வரணும், அந்த செயல்ல வரணும். அப்பதான் அவங்க பூர்ண அடைய முடியும். அப்ப எந்த சங்கத்துல இருக்கிறாங்களோ அந்த சங்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்கும், அவங்களுடைய குணங்கள் இருக்கும். சத்துவ குணமா, ரசோ குணமா, தமோ குணமா, இல்ல சாத்வீக குணமா அப்படின்றது அந்த அதுதான் ரொம்ப அழகா 62வது பதம் 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாம லீலையில பாத்தீங்கன்னா 22.107 சொல்றாங்க. ரொம்ப அழகா சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணர் தூய அன்பு உயிர் வாழும் இதயத்தில் நிச்சயமாக நிலை பெற்றுள்ளது அப்படின்றாரு. பகவானுடைய பக்தி மார்க்கத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்ல என்ன நினைப்பாங்க பக்தர்கள், பகவானை என்னை காப்பாத்து, எனக்கு சொத்து வாங்கணும், நான் கஷ்டப்படுறேன், எனக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்ல போறாங்க. கிடையவே கிடையாது. அவர் அடிநாமத்தை சொல்லி அவருடைய கீர்த்தி, அவருடைய எல்லா விதமானது பாராயணம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் எந்த ஒரு பக்தருமே கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னா பகவான் மேல நம்பிக்கை இல்லை, தன் மேல நம்பிக்கை இல்லை. தன் மேல் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா பகவான் கிட்ட முறையிடவே மாட்டாங்க. இதுதான் பகவான் ரொம்ப அழகாக இந்த மத்தி லீலால அதாவது சைத்தன்ய சராமலியில சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கீர்த்தனம் சரணம் இப்ப நம்ம போன அத்தியாயத்தில போன ஸ்லோகத்திலே பார்த்தோம். எப்படி நம்ம நவவித பக்திய இந்த இடத்துல திரும்பவும் வந்து ரொம்ப அழகாக இதை கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவோடைய சிஷ்டாஷ்டகம் நம்ம படிச்சிருக்கீங்களா? யாராவது சிஷ்டாஷ்டகம் பத்தி தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? பிரபுஜி அன்னைக்கு ஒரு லிங்க் கூட அனுப்பிச்சாரு, ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா 8 விதமான அஷ்டங்கம் இருக்கு. அந்த 8 விதமான அஷ்டங்கள்ல முதல் அஷ்டங்கமே ரொம்ப அழகானது, அது ரொம்ப அழகானது. அது யூடியூப்ல பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நிறைய யூடியூப்ல அடிக்கடிக்கு இது வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அதை படிக்க அது என்ன சொல்றாங்க பாருங்க. பிறவி சக்கரத்தில் பந்தப்பட்ட வாழ்வியலும் தீய அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்த்து வைக்கப்பட்டுள்ள அழுக்கை தூய்மைப்படுத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கீர்த்தன் அதை சங்கீதனில் சர்வ மங்களம் உண்டாகட்டும். பகவானுடைய சங்கத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான பாவங்களும் நம்ம போயிடும். ரொம்ப அழகாக பகவான் சைத்தன்யர் இந்த சிஷ்டாசனத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். பக்தராக இருந்து அது ஹரிதாஸ் தாகூர். ஹரிதாஸ் தாகூரை பத்தி அவரோட மகிமை யாராவது தெரியுமா? ஹரிதாஸ் தாகூரோட மகிமை, அவர் என்ன பண்ணிருக்கிறார்? அவரும் நம்ம ஒரு ஆச்சாரி தான். ஒரு பிறப்பால ஒரு முஸ்லீம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து பகவான் நாமத்தை இடைவிடாம ஒரு ஐ திங்க் 21 மணி நேரம் ஒரு நாளைக்கு சொல்வார். நாமாச்சாரியார். ஹரே கிருஷ்ணா. அவருக்கு நாமாச்சாரியார் பேர் பிரபுஜி. ஆமா, ஹரிபோல் பிரபு, ஹரிபோல் மாத்தார். அதாவது பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான இது சொல்லிட்டு இருப்பார். 3 லட்சம் மரிநாமத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து பிரபுஜி சொன்ன மாதிரிதான் அவர் பிரம்மாவுடைய அவதாரம் இல்ல பிரபு? ஆமா பிரம்மாவுடைய அவதாரம். ஏன்னா பிரம்மாவை கேட்டார், அந்த அவதாரத்தை கேட்டார் பிரம்மாவே. அது ரொம்ப அழகா இருக்கும் அந்த கதை கூட, பின்னாடி சொல்றேன் அந்த கதையை. அதுல பிரம்மா கேட்டனால்தான் வந்து இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்றத கேட்டார். ஏன்னா இவங்க 2 பேர், ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கார், அவருடைய சகோதரர் இருக்கார். 2 பேருமே இஸ்லாமியர் தான். ஒரு இஸ்லாமியர் மாத்திரம் இல்ல, அவங்க ஒரு நவாப் கீழே ஒரு மினிஸ்டரா இருந்தவங்க, ஒரு அமைச்சரா இருந்தவர், நல்ல ஒரு துறையில அமைச்சரா இருந்து நல்ல செல்வந்தர் அவரு அந்த காலத்துல. அது அப்போ வந்து முகலாயர் தானே கண்ட்ரோல் இருந்தது. அப்போ 450 வருஷத்துக்கு முன்னால அவங்க தான் கண்ட்ரோல் தானே. அப்ப அவங்க அந்த நவாப் கண்ட்ரோல் இருக்கும் போது இருந்தாங்க. ஆனா இவரு நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட சங்கத்துல இருந்ததுனால அவர் அப்படியே அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டார். அந்த எல்லா விதமான விட்டுட்டு ஹரிதாஸ் தாகூர் என்ன பண்ணார்? பகவானோட ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருந்தார். அவங்க 2 பேருமே சகோதரர்கள் 2 பேருமே ரொம்ப ரொம்ப அழகாக பகவான் சைத்தன்ய மகாபிரபுவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு ஆச்சாரிகள் தான். கடைசியில பாருங்க, ஜெகநாத் பூரியில அவருடைய லீலை ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் படிப்போம் கண்டிப்பா. நீங்க ஜெகநாத் பூரியில் நேத்து யாரெல்லாம் போய் அதுல கலந்துக்கிட்டீங்க? அந்த பூஜையில நேத்தைக்கு ரொம்ப அழகான பூஜை. அது என்ன பூஜைன்னு தெரியுமா? நேத்தைக்கு அபிஷேகம் பண்றாங்க பிரபுஜி. ஓகே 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 ஓகே. பாணிக்கட்டு பிரபுஜி, பாணிக்காட்டி. ரொம்ப அழகான நேத்து இது. நம்ம சென்னை இஸ்கான்ல ரொம்ப அழகா பண்ணாங்க. எல்லா இஸ்கான்லயும் ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. கடல்ல போயிட்டு ஹரிதாஸ், நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு அந்த கடல்ல போய் காலை வச்ச உடனே பாத்தீங்கன்னா ஆனந்தமா ஆயிடுவாங்க எல்லாருமே. இப்ப சாதாரணமா ஒரு
கடல்ல குளிச்சுட்டு இருந்தவங்க சாதாரணமா இருப்பாங்க, நார்மலா இருப்பாங்க. அதே பகவான் வந்து அந்த நேரத்துல கடல்ல வந்து அவரு ஸ்நானம் பண்ண வந்துட்டாருன்னு நினைச்சீங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். பூரியில சரி ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது நேத்துலாம். அதே மாதிரி நம்ம சென்னை இஸ்கான்ல ரொம்ப நல்லா பண்ணாங்க. நம்மளுடைய மேங்களூர் இஸ்கான்லயும் ரொம்ப நல்லா அருமையா பண்ணாங்க. ஏன்னா மேங்களூர் இஸ்கான்லும் கடல்ல ஒட்டின மாதிரி தான் இருக்கு. கடல்ல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறாங்க. மதுரையில ரொம்ப பண்ணாங்க பிரபுஜி. மதுரையில தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துல பிரபுஜி. மதுரை ஆமா ஆமா திருப்பாளி. ஆமா மதுரைக்கும் அதுக்கும் கடல் கொஞ்சம் இதுல தள்ளி இருக்கும். ஆனா சென்னையில ரொம்ப அழகா சிறப்பா பண்ணாங்க. ரொம்ப அழகா. ராமேஸ்வரம் டூர் மாதிரி கூட்டு போனாங்க பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப 4 மணிக்கு அற்புதம். போய் ராத்திரி வந்தது. ஓகே ஓகே. ரொம்ப நல்லா இருக்கும். சோ அந்த மாதிரி இதெல்லாம் கலந்துக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நாம வந்து சதுர் மாசம் தொடங்கியாச்சு. 21ஆம் தேதியிலிருந்து சதுர் மாசம் தொடங்கிறனால, இப்ப நாம இது ரொம்ப விசேஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சதுர் மாசம் இன்னில 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கியிருக்கு. 22ல இருந்து நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த விரதத்துல நாம நாளைக்கு அத பத்தி அந்த கிளாஸ்ல பார்ப்போம். ரொம்ப அழகா நம்ம இது பண்ணிடலாம். அப்புறம் பகவானுடைய ஹரிநாமத்தை வந்து ஹரிதாஸ் தாகூர் அவ்வளவு உச்சாரம் பண்றார். ஏன்னா பகவான் உண்மையை சொல்ல போனான்னு வச்சுங்களேன், நீங்க பகவான் உணர்வோட இருந்தீங்கன்னா அந்த ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சுன்னா இப்பதான் நமக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு புரிதல் மாற்றம், ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நம்ம அதை சொல்ல சொல்ல ஸ்டாப் பண்ணவே மனசே வராது, நமக்கு எண்ணமே வராது. நமக்கு ஹரிநாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா எண்ணமே வராது. நம்ம நம்ம அது நிறைய நாம உணர்ந்திருக்கிறோம் நிறைய வாட்டி நான் அது மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். நிறைய அந்த எழுந்துக்கலாம் டைம் ஆயிடுச்சு, போகணும், இங்க போனோம் அப்படின்னு அது மாதிரி எண்ணம் இருக்கும். ஆனா என்னால போக முடியாது. நான் அப்படியே வழிகட்டாயமா அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். நம்ம ஏன்னா அதனாலதான் 120 ரவுண்டு நம்ம பண்றோம். இல்லைன்னா நம்ம முதல்லாம் பாத்தீங்கன்னா 200 ரவுண்டு வரைக்கும் நான் பண்ணிருக்கிறோம் முதல்லாம் பண்ணிருக்கிறோம். இப்ப அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம், ரொம்ப குறைச்சிக்கிட்டு இப்போ 120 ரவுண்டு தான் நம்ம பண்றோம். அந்த 120 ரவுண்டு 2:45 2:30 மணி எழுந்தாதான் நம்மளால பண்ண முடியும். கஷ்டம் இது. ஏன்னா பிசினஸையும் பார்த்துக்கிட்டு அதை பண்ணிடுனா இப்போ ஒரு சில பேருங்க 10 ரவுண்டு 16 ரவுண்டு பண்றதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சில பேர் 40 ரவுண்டு பண்றாங்க, 50 ரவுண்டு பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. 100 ரவுண்ட்லாம் யாரும் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. இதெல்லாம் நம்ம ஒரு 8-7 வருஷமா நம்ம பண்றதுனால அது ரொம்ப நமக்கு வந்து அது பகவானுடைய கிருபையில அது அழகா வந்துடுச்சு அது. ஆனா எழுந்துக்க மனசே வராது அந்த ஹரிநாமத்தை சொல்றேன். ஹரிநாம மகிமையே அதுதான். உட்கார்ந்தோம்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 ரவுண்டாவது பண்ணலாம் முயற்சி பண்ணீங்கன்னா. ஆனா பண்ணக்கூடாது, அந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு பண்ண முடியும்? அதிகபட்சம் பண்ணீங்கன்னா ஒரு 10 ரவுண்டு பண்ணலாம், 8 ரவுண்டு பண்ணலாம், அதுக்கு மேல பண்ணக்கூடாது. ஏன்னா அது நம்ம அந்த டைமிங் நம்ம அது நம்ம ரொம்ப ஃபாஸ்டா சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த பகவானுடைய ஹரிநாமம் வந்து தவறா போகும். சில பேர் ஹரே கிருஷ்ணா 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி சொல்லுவாங்க. அந்த உச்சரிப்பு மாறும். அந்த உச்சரிப்பு மாறும்போது பாத்தீங்கன்னா அது அபராதம் ஆயிடும். அது மாதிரி நாமும் அது மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா சொல்லக்கூடாது. அது ரொம்ப பிரபுஜி அழகா நாங்கெல்லாம் 16 ரவுண்டு தான் பிரபுஜி டெய்லி பண்ண முடியுது. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் அதுவே 16 நல்லதுதான். ரவுண்டு டெய்லி பிரபுஜி. அது உகந்தது, அது போதும் மாதாஜி, அது போதும். ஏன்னா உங்க வயசுக்கு தகுந்ததுக்கு அது போதும். சில பேர் நம்ம வந்து அந்த அந்த டைம்ல இருந்து பண்றதுனால நம்ம ஒரு ஈஸியா போயிடுச்சு அது. அதுக்கு டைம் ஒதுக்கி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம், 4 பிசினஸ் பண்ணதுல எல்லாம் குறைச்சிக்கிட்டு இப்போ 1 பண்றோம், 1 ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரோம், எல்லாம் குறைச்சிக்காச்சு. ஏன்னா இது வந்து நம்ம ஹரிபக்தியோட இருக்கிறோம், கிளாஸ் எடுக்கணும், மாதிரி இதெல்லாம் இருக்கும். இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் தான், அதுக்கப்புறம் பிசினஸே சுத்தமா விட்டுட்டு பகவானோட உணர்வோட அவருடைய எல்லா விதமான பிரச்சாரத்துல இறங்கிடுவோம் இல்லைங்களா? அது வயசான பிறகு பகவான பிரச்சாரம். இப்ப நாம எந்த வயசா இருந்தாலும் சரி, நாம வந்து அந்த வயசு காலமே கிடையாது. எனி டைம் பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்லி அவருக்கு நாம பிரச்சாரம் பண்ணணும். நமக்கு எல்லாருக்கும் நாம என்ன படிச்சோமோ, எந்த ஞானம் அடைஞ்சோமோ அது எல்லாருக்கும் நம்ம சொல்றதுதான், அதுதான் பூர்ணம். நமக்கு மட்டுமே பக்தி சுகத்தை அனுபவிக்கவே கூடாது. அதான் பகவானே ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க வேதத்துல. என்ன சொல்ல போறாங்க? உக்காந்தாலும் சரி, நின்னாலும் சரி, படுத்தாலும் சரி, பேசினாலும் சரி, உக்காந்து கம்முன்னு இருந்தாலும் சரி, எதுலையுமே சுகம் காணாதே அப்படின்றாரு. எதுலையாவது சுகம் காணல. படுக்கிற விஷயத்துல, நிக்கிற இடத்துல, உட்கார இடத்துல, போற இடத்துல, வர இடத்துல, பேசுற இடத்துல, பேசாம இருக்கிற இடத்துல, இந்த மாதிரி இடத்துல நீ சுகம் காணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பக்தி யோகம் பண்ணவே முடியாது அப்படின்ற. அப்ப நான் எப்படிப்பட்ட இருக்கணும் பாருங்க. உட்கார்ந்தாலும் தப்பு, நின்னாலும் தப்பு, நடந்தாலும் தப்பு, அது கிடையாது. பகவானுடைய உணர்வோட நடந்தோம்னு வச்சுக்கலாம், நடக்கிறதே ரொம்ப ஈஸியாயிடும். இப்ப நம்ம நம்மளுடைய மதுரால போய் பாருங்க. மதுரா நம்ம இல்ல கோலகுல விருந்தாவனத்துக்கு நம்ம போறோம். நம்ம கோவர்த்தன மலையை சுத்தி வரோம். எத்தனை கிலோமீட்டர் பாருங்க. அத குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரி, அந்த மார்க்கத்தோட போறாங்க பாருங்க. அந்த உணர்வோடு போகும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டா சுத்தி வந்துருவாங்க. 3 மணி நேரத்துல சுத்துறது 2 மணி நேரத்துல சுத்தி வந்துருவாங்க. குழந்தைங்கலாம் அப்படியே ஓடும்.
அந்த மாதிரி கோவர்த்தன மலை சுத்தி வருது. அவ்வளோ லாங் உள்ள கோயில். ஏன்னா ஹரிபக்தியோட இருக்கும் பாத்தீங்களா, நடக்கிற விஷயமா சரி, படுத்து தூங்கும் போது கூட சரி ஹரிபக்தியோட தூங்கி பாருங்களேன். ஹரிபக்தி ஹரிநாமத்தை சொல்லி தூங்கி பாருங்க, எல்லா விதமான பிரச்சனையும் நம்மகிட்ட இருக்காது. உட்கார்ந்த இடத்துல கூட சரி, உட்காரம் கூட சுகம் காணக்கூடாது, நிக்கிறதையும் சுகம் காணக்கூடாது. இது நம்மளோட பகவான் சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப அழகா அற்புதமா சொல்றாரு. எனி டைம் பகவான் நாமத்தையே சொல்லிட்டு இருக்க, சொல்ல முடியலனாலும் பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்க, நினைச்சாவே போதும். ரொம்ப அழகாக நமக்கு அந்த பக்தி மார்க்கம் நல்லா அழகா வரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போமா? நாளைக்கு நாம இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஹரே 47வது பக்கம் நம்ம படிக்கணும் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விரும்பிக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம